யார் போவாரோ? ஜேம்ஸ் ஊழியங்களின் சார்பில் நடந்த அர்ப்பணிப்பின் கூட்டத்தின் முடிவில் அகஸ்டின் ஜெபக்குமார் அண்ணன் சிறு பிள்ளைகளை உற்சாகப்படுத்தும் வண்ணம் ஒரு பிள்ளையின் கையை பிடித்தார். அவன் பிரைஸ் தி லார்ட் அங்கிள் என்று சொன்னான். அப்பொழுதுதான் அந்த பிள்ளையை கவனித்தார். அவன் ஒரு தவளையைப் போல உட்கார்ந்திருந்தான். அவன் கண்களில் ஒன்றில் மாத்திரம் சிறு ஒளி இருந்தது. அவன் பெயர் என்ன என்று கேட்டபோது சம்பு என்று சொன்னான். அவன் தாயாரிடத்தில் உன் பிள்ளைக்கு என்ன நடந்தது என்று கேட்டபோது அவள் சொன்னாள், 5 வயதில் இவனுக்கு போலியோ வியாதி வந்து செயலற்று போனான் என்று கூறினாள். அதைத்தான் பார்க்கிறேனே, அவன் கண்களுக்கு என்னவாயிற்று என்று கேட்டார். அவள் அழும் குரலில் 7 வயதில் அவனுக்கு கண் வலித்தது. பக்கத்தில் இருந்தவர்கள் எருக்கம்பாளையும் ஆலமரப்பாளையும் விட்டால் சரியாகும் என்று சொல்ல அதனை செய்தபோது பிள்ளை வீறிட்டு அழுதான். ஒரு கண் பிதுங்கிவிட்டது. அடுத்த கண்ணிலும் பாதிக்கப்பட்டு 25% ஒளியே உள்ளது என்றாள். அவர்களுடைய அறியாமையை எண்ணி அவர் கலங்கினார். அப்பொழுது அவருடைய உடன் ஊழியர் ஓடி வந்து இவனுடைய முழு கதையை நான் சொல்லுகிறேன் என்றார். என்ன என்று கேட்டபோது, சம்பு என்னுடன் 13 கிராமங்களுக்கு ஊழியம் செய்ய வருகிறான். இவன் தன் 4 காலில் ஊர்ந்து வந்து நான் பாடும் பொழுது கூட பாடுவான். நான் பிரசங்கிக்கும் பொழுது ஜெபித்து கொண்டிருப்பான். அது முடிந்ததும் தன் வாயில் கைப்பிரதிகளை எடுத்துக்கொண்டு ஊர்ந்து சென்று மற்றவர்களுக்கு தருவான் என்றார். அகஸ்டின் ஜெபக்குமார் கண்ணீருடன், ஏன் இப்படி செய்கிறாய் என்று கேட்டபோது, நான் செய்யாவிட்டால் என் ஜனத்திற்கு யார் சொல்லுவார்கள் என்றான். அகஸ்டின் ஜெபக்குமார் அவர்கள் உடனே சம்புவை முதல் ஆளாக போலியோ விடுதியில் சேர்த்து பின்னர் வேலூர் கிறிஸ்தவ ஆஸ்பத்திரியில் 12 அறுவை சிகிச்சைகள் செய்து நேராக நிமிர்த்தி கண்களுக்கும் சிகிச்சை கொடுத்து படிக்கத்தக்கவனாக்கினார். இப்போது என்ன செய்ய போகிறாய் என்று அவனிடம் அண்ணன் கேட்டபோது, இயேசுவை இன்னும் வேகமாக சொல்லப் போகிறேன் என்றான். பிரியமானவர்களே, நாம் நம்முடைய வாழ்வில் கிறிஸ்துவுக்காக என்ன செய்தோம் என்று சிந்தித்து பார்ப்போம். இந்த நாட்களில் பெயர் கிறிஸ்தவர்களாகவே ஏனோ தானோ என்று வாழ்கிறார்கள் அநேகர். என் பலவீனத்தை நீக்கினால் நான் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன், எனக்கு வேலை கிடைத்தால் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன், என்னை ஆசிர்வதித்தால் இயேசுவை ஏற்றுக்கொள்கிறேன் என்று விதண்டாவாதம் பேசிக்கொண்டே இருந்தால் ஒரு நன்மையும் கிடைக்காது. உன் கிரியைகளை அறிந்திருக்கிறேன். உனக்கு கொஞ்சம் பலன் இருந்தும் நீ என் நாமத்தை மறுதலியாமல் என் வசனத்தை கை கொண்டபடினாலே இதோ திறந்த வாசலை உனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அதை ஒருவனும் பூட்ட மாட்டான் என்ற வசனத்தின்படி கொஞ்ச பலத்தில் கர்த்தருக்காக ஓடின சம்புவை ஆசிர்வதித்து அவன் முழு சுகம் பெற கர்த்தர் திறந்த வாசலை திறந்தார். அவனும் சுகம் பெற்று சுவிசேஷ ஊழியம் செய்து 5 பிள்ளைகளை பராமரித்து வருகிறான். கர்த்தருக்காக உழைக்கும் போது நம்முடைய காரியத்தில் கர்த்தர் கரிசனையாய் இருந்து எல்லாவற்றையும் சீர்படுத்துவார். நாம் பெயர் கிறிஸ்தவர்களாக இல்லாதபடி ஜாக்கிரதையாய் கர்த்தருக்காக வாழ ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை அழைத்த நோக்கத்தை நிறைவேற்றுவாராக. ஆமேன்.